வணக்கம். விக்னேஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் மற்றும் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் திருவண்ணாமலை மாணவ மாணவிகள் தங்கும் விடுதிகளில் சோலார் வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டாலேஷன் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 220 லிட்டர் சோலார் வாட்டர் ஹீட்டர் பொருத்திக் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேக்கண்ட் பிபிசி மாடல் 58 mm டயாவும் லென்த்து வந்து 2500 mm லென்த்தில் வேக்கம் டியூப். இது வந்து லைட்டான சூரிய வெளிச்சம் இருந்தாவே நல்லா சூடாகும், எஃபிஷியன்சியே நல்லா இருக்கும் உங்களுக்கு. வீடு, தங்கும் விடுதிகள், மருத்துவமனை, பள்ளி விடுதிகள் அனைத்து இடங்களுக்கும் சிறப்பான முறையில் சோலார் வாட்டர் ஹீட்டர் அமைத்து தருகிறோம்.